ஹாய் வணக்கம். நான் தான் உங்கள் சம்பா கிறிஸ். இன்றைக்கி சண்டே நான்வெஜ் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன போடணும், எப்படி செய்யணுங்கிறத வாங்க காட்டுறேன். 4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கனு இது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 சின்னதாக ஒரு 2 பட்டை, கொஞ்சமாக கிராம்பு, இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, வேணுங்கிற அளவு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இதை வச்சுக்கலாம். அடுத்தது மிளகுக்கு வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, இதுலேயே மல்லித்தூள், மசாலாத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறேன். இது என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடணும் அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்ந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை அரைச்சி தாளித்து விட்டுறேன்னு அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம். 2000 years later. தாளிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சுருக்குது 2, கொஞ்சமாக பட்டை, ஒரு 2-3 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் பூண்டு ஒரு 10-20 பல்லு பூண்டு, கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூனு இஞ்சி எடுத்துக்கலாம். இதிலிருந்து சிக்கனு ஒரு 1/4 கிலோ சிக்கன் இருக்குது. இப்போ குக்கர் இது காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுடலாம். நம்ம காஞ்சிருச்சு. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கலர் மாறட்டும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டும் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு தனித்தனியாக தான் போடணும். ஒட்டுக்காக போட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் இஞ்சி போடணும். இப்போ வெங்காயம் வாங்கி எடுத்து பூண்டு அரைச்சதுக்கு பூண்டை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு போட்டால் போகுது. அடுத்ததாக இஞ்சி ஒரு ஸ்பூன், அரைச்சி வச்ச இஞ்சி விழுது ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். குழம்புக்கு கருவேப்பிலை முதலே போட்டுட்டா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ தான் இந்த சிக்கனை போடணும். இல்லைன்னா குழம்புல பச்சை வாடை அடிச்சுக்கிட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் நம்ம வேக வச்சாலும் அந்த பச்சை வாடை போகாது. அதனால் முதலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சுருங்க. அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரையில் பூண்டு பேஸ்ட்டு போட்டது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பச்சை வாடையெல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வணக்கி விடுங்க. சிக்கன் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம மிளகு அரைச்சிட்டு வச்சுருக்கிறோம். இந்த வெங்காயம், வரமிளகாலாம் வணக்கணும் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதை போட்டுக்கலாம். அதுக்கு முதல் சிக்கன் நல்லா வதங்கி இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு எப்போவுமே மஞ்சத்தூள் போடணுங்க. மஞ்சத்தூள் போட்டால் அந்த கவிச்ச வாடை இருக்காது. அந்த மஞ்சத்தூள் நல்லா இம்யூனிட்டி பவரும் கூட, கிருமி நாசினி. அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டா தான் சிக்கன் இருக்கிற கிருமி ஏதாவது இருந்தாலும் அது இதாகிடும். அதே சமயம் சிக்கனுக்கு நல்லா ஒரு ஸ்மெல்லு நல்ல மணமும் இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகை இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு போட்டு அது நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம். தேங்காய் கொஞ்சம் ஊற்றணும். அது அப்புறமா ஒரு 2 சவுண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுறேன். தேங்காய் போடுறது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் போட்டுக்கலாம்.
உண்டு. இப்போ சுடுதண்ணி ஊற்றுங்க. ஏன்னா சிக்கன் வந்து திருப்பி விரைச்சிக்கும். இப்போ சுடுதண்ணி கட்டில் வச்சுருக்கிறேன். அதுலேருந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இதுக்கான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு 3 சவுண்டு விட்டுடலாம். அதுக்கப்புறமா தேங்காய் தனியாக அரைச்சி ஊற்றிக்கலாம். அது அப்புறமா காட்டுறேன். குக்கர் சவுண்டு வந்து முடிஞ்சு ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா சூப்பராக வந்திருக்குது. பீஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. பூ மாதிரி. இப்போ இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினா பிடிக்காது. அதனால் நான் தேங்காய் ஊற்றலை. உங்களுக்கு தேங்காய் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா இதில் ஒரு அரை மூடி தேங்காய் மட்டும் திருவி மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு ஊற்றுங்க. ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு 2 சவுண்டு விட்டுட்டு அது ஊற்றுறப்பவே உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஊற்றிட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 2 சவுண்டு விடுங்க. இப்போ நான் வந்து 5 சவுண்டு விட்டதுனால நல்லா வெந்துருச்சு. நீங்கள் தேங்காய் ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிட்டு திருப்பி ஒரு 2 சவுண்டு விட்டு இறக்கிட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக வரும். கடைசியாக கொத்தமல்லி போட்டு வச்சுருங்க. குழம்பு ரெடி. காலையில் டிஃபனுக்கு இட்லி, சிக்கன் குழம்பு, நல்லா டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். தேவையான பொருள் வந்து வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு 1.5 ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பெப்பர் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு. பெப்பர் தூளை கடைசியாக போட்டுக்கலாங்க. அப்புறம் சிக்கன் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். நல்லெண்ணெய். இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் கடாயில். இதில் பட்டையும் 2 கொஞ்சம் கிராம்பும் சோம்பு போட்டுக்கலாம். அதுலேயே வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாடை போக நல்லா வதங்கணும். அப்போ தான் டிஷ்ஷில் பச்சை வாடை வராது. இல்லைன்னா பச்சை வாடை இருக்குது. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து பூண்டு பேஸ்ட்டும் இஞ்சி பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பொடியெல்லாம் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், இது சிக்கன் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா தூள், இதெல்லாம் போட்டு கூடவே சிக்கனையும் போட்டுடலாம். சிக்கன் கழுவி உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுடலாம். இப்போ சிக்கனை போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டுடலாம். சுடு தண்ணி விட்டுட்டு உப்பு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். முதல்ல போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான தண்ணி உப்பு போட்டு கலந்து வச்சுட்டோம். இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருக்கட்டும். அப்புறமா பார்க்கலாம். ஊற்றுற தண்ணியெல்லாம் சுண்டி பாருங்கள், நல்லா அது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் எடுத்து வச்சு இல்லைங்களா, அந்த பெப்பரை இப்போ போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு மல்லித்தலை போட்டுக்கலாம். இப்போ லஞ்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், இது சிக்கன் கிரேவி, ரசம், சிக்கன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது குறை இருந்ததுனால கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். நன்றி. வணக்கம்.